Hey guys, welcome back to ஆசைகள் ஆயிரம். நான் உங்கள் மது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் நம்ம ஹொசூர் இன்டீரியரில் இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷன் ஃபாரஸ்ட் இங்கே தான் வந்து இன்னைக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண வரோம். ஸோ குக் பண்ணி மீன் என்னென்ன வாங்கி வந்துக்கிறீங்க? மீன் சிக்கன் மட்டனா? சொல்லவே இல்லையா? சரி, ஓகே. எல்லாத்தையுமே நம்ம இங்கே சமைச்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறோம். ஸோ guys, வெல்கம். அப்துல் கலாம். இதுலயேவா? அப்துல் கலாம் இத கடந்துதான் உள்ள போணுமா? என்ன பண்ற அப்துல்? எவ்வளவு மீன் வாங்கி வந்தது? எவ்வளோ? 6 மீன். ஆமாவா? என்னடா ஒழுங்காவே கிளீன் பண்ணல அவங்க. வளருது. நம்மளுடைய அப்துல் கலாம் பின்ன நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் இன்னைக்கு வெளியில வந்திருக்கோம். வந்து இங்க கொஞ்ச நேரம் இருந்து ஈவினிங் வரைக்கும் சமைச்சு சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா. ரொம்ப நல்லா இருக்கு இந்த இடம். தண்ணி கம்மியாக இருக்கு இல்லையா? கம்மி. ஏண்டா எல்லாருமே வந்து ஃபிஷ்ஷு சிக்கன்னு சொல்லி செப்பரேட்டாக வாஷ் பண்ணி எல்லாருமே ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரத்தில் நம்ம இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு குக் பண்ணி சாப்பிட்றது தான். ரெடி ஆயிடுச்சா மச்சான்? நீட்டாக கழுவிட்டியா? இதுலேயே பரா குட்டி மீன்லாம் நிறைய இருக்கு. அங்கே மசாலா ரெடி ஆகிட்டு இருக்கு, அதை போட்டு மிக்ஸ் பண்ணி வேணும். டேய் அப்துல், எத்தனை கிலோ வாங்கின சிக்கன்? 1 கிலோ தானே? கொஞ்சம் ஒரு பீஸ் கூட அவனுக்கு தரவே தர. சத்தியமா தரக்கூடாது. என்ன நேபாள் மீன் இருக்க விட்டாங்களா? மசாலா கட் பண்ண சொன்னா அந்த கருப்பம் கையை கட் பண்ணி எனக்கு ஒரு தப்பக்கல் தரும். எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் கிடைச்சது. சரி, அது எனக்கு தான். நான் போடுறது. சரி, போடு. ரெண்டாச்சு. வேஸ்ட்னா இருக்கிறதுல மட்டமா போட்டதுன்னா அப்துல் கலாம் தான். மாசு சூப்பர். எனக்கு ஒரு கல் தரா அப்துல் கலாம். எனக்கு ஒரு கல் எடுத்தா. கல்லு தரா. கல் எடுத்தாடா. நான் ஏதோ பொருளுக்குள்ள போயிட்டான். கல்லு கிடைச்சிச்சா? எத்தனை? ஸ்கிப்பிங் ஸ்டோன் பாத்துக்கிறேன் முன்னாடி. சரி தாங்க. என்ன பண்ற எல்?
என்னாச்சு? கீழே போட்டேன். மீனியா? அக்கா இவ்வளோ பெருசு எப்படி போவோம்? போடு கரெக்டாக போட டேய் நீ எவ்வளோ வாட்டி போட்ட? நீ மூணு இல்லை நீ போடுறதெல்லாம் இதை பாரு. சரி நான் போடுறேன். போடுறா இது கல்லு சாடிடாது. சாணி மாதிரி எதையோ தந்துட்டு ஏன்டா இடி. செல்வா அவன் ஒரு பெரிய கல் எடுத்து அவன் தலையில போடுறான். போட அந்த பக்கம். குட்டி மீனுங்க. மச்சான் இங்க பாரு எதையா மீனுங்க. மீனா சவுக்குல குட்டி நினைக்கிறேன். டேய் இல்ல மீன்டா. இது ஷேட் பண்றான். சிக்கன் வறுத்தல். சூடா சிக்கன் ஃப்ரை இருக்கு. ஸ்மெல்லு நல்லா தான் வருது இல்லையா? வருதா இல்லையா அவனுக்கு? வைக்கிறேன்டா மது. ஆவி ஃபஸ்ட்டு சாம்பிளே நாங்கள் தான் வந்து எடுத்து சுவைக்க போகிறோம். இது கொழுப்பா? செம்மையாக இருக்கு. செம்ம காரமாக இருக்கு. சூப்பராக வந்துருக்கு. எதுனா சாப்பிட்டு பாருங்க. ஜூஸியாக இருக்கா? கொஞ்சம் ஆயில் ஆயிலாம் நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. வேற லெவலு. டேஸ்ட் பண்ணினே சாப்பிட்றியா? குச்சமா இருக்கா? நம்ம வந்து 2 o'clock ரீச் ஆனோம். இங்கே 2:30 ஆயிடுச்சு இல்லையா? 2:30க்கு இங்கே ரீச் ஆனோம். தண்ணி ஃபால்ஸ் மாதிரி வந்து வந்துட்டே இருக்கு இந்த ராக்ல இருக்கு. ரொம்ப செம்மையா இருக்கு. இதோட இந்த செம்மையா இருக்கு. அது அங்கிருந்து தண்ணி வந்து கோஸா எங்களுக்கு வந்துட்டுருக்கு. நாங்கள் அப்படியே அங்கே நடந்து போகிறோம். நாங்கள் அந்த பக்கம் அங்கே வழுக்குண்டா சொல்லு.
ஏறி வர்றப்போ லைட்டாக வலிக்கு ஃபுல் டைட்டேன் நான் ஃபுல்லாக நினைஞ்சு போயிட்டேன், ஃபுல்லாக நினைஞ்சிட்டேன் நான். செம்மையாக சாப்பிட்டோம். திருப்பி நாங்கள் இப்போ போயிட்டு ஃபிஷ் குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணிட்டோம். செம்மையாக இருக்கு. கிளம்பிட்டோம், அப்படியே போவோம். ரொம்ப நல்லா இருக்கு இந்த இடம். மாட்டிக்கிட்டியா? ஜாலியாக இருக்குது. தண்ணி போடுவோம், கீழே பபல்ஸ் ஓடுற தண்ணியில் பபல்ஸ் இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன பபல்ஸ் இருக்கா கீழே கால் கீழே தைச்சாதா? சூப்பராக இருக்கு. அப்படியே எடுக்கிறேன் பாருங்க பபல்ஸ். வாவ். தண்ணியில் எங்கே நின்னாலும் ஒகனேக்கல் கொஞ்சம் தூரம் போகணும் நம்ம ஒசூர்லேருந்து. இங்கே இந்த மாதிரி சுச்சுவேஷன், இந்த மாதிரி லொக்கேஷன் சூப்பராக இருக்கு. செம்மையா இருக்குங்க பாருங்க. நாங்கள் வந்து அப்படியே காலை விட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிருக்கோம். நாங்கள் சில்லுன்னு இருக்கு தானே, சூப்பராக இருக்கு. எனக்கு தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கு. இருக்குல்ல, இருக்கு. அவனுக்கு எல்லா இடத்துலையும் தண்ணி. நாங்கள் வலிச்சிட்டோம்ப்பா ஜஸ்ட்டு கீழே விழுந்துட்டு வந்தானுங்க, அதனால அவனுக்கு சில்லுன்னு இருக்கு. சூப்பராக இருக்கு. பபல்ஸ் செம்மையா இருக்கு, சூப்பராக இருக்கு. நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாங்கள் போட்டு விட போகிறோம். தாங்க எனக்கு வந்தா இப்படி காட்டுறா. இருறா இது எந்த விட்றா, நான் சொல்லலை கேவலமாக விடுவேன் நீனு. இதுதான் உன் போட்டா? மச்சான் அது டைட்டானிக் போட்டுறாது, அப்படிதான் போகும். அது லவ் பண்ணிக்கோ. ஆமாடா, லவ் பிரிஞ்சுட்டாங்க. இந்த போட்டு விடு. இது என்னது? இதுதான் போட். அது மாதிரி எவ்வளோ அழகா போகுது. guys, almost இப்போ வந்து 5:30 ஆயிடுச்சு. ஆஃப்டர்நூன் வந்து நம்ம ரொம்ப ப்ளசண்டாக இருந்துச்சு. என்ஜாய்ட் அ லாட். சீனரி வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நல்லா சமைச்சு சாப்பிட்டு ஸோ இது கொஞ்ச நேரம் அவ்வளோதான் நம்ம கிளம்புறோம்.
கிளம்புறோம், நம்ம வீட்டுக்கு போகிறோம். டே வாஸ் ஸோ குட். மறந்துடாதீங்க, ஆசைகள் 1000. ஆல்மோஸ்ட் 6 ஆயிடுச்சு எங்களுக்கு. ஸோ மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.